அனைத்திந்திய புரட்சித் தலைவர் மக்கள் முன்னேற்றக் கழக பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மாவை மாற்றுக் கட்சிகளைச் சேர்ந்த நிர்வாகிகள் சந்தித்து தங்களை கழகத்தில் இணைத்துக் கொண்டனர். தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலில் மக்கள் விரோத திமுக ஆட்சியை வீழ்த்தி மாண்புமிகு அம்மாவின் ஆட்சி அமைப்பதை லட்சியமாக கொண்டு புதிய கட்சி துவங்கியுள்ள கழக பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மாவின் கரங்களை வலுப்படுத்தும் வகையில் மாற்றுக் கட்சியினர் அக்கட்சிகளில் இருந்து விலகி கழகத்தில் இணைந்து வருகின்றனர். சென்னை போயஸ் கார்டனில் உள்ள ஜெயலலிதா இல்லத்தில் அனைத்திந்திய புரட்சித் தலைவர் மக்கள் முன்னேற்றக் கழக பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மாவை அமமுகவை சேர்ந்த விருதுநகர் மாவட்டம் சிவகாசி சட்டமன்ற தொகுதி மேற்கு ஒன்றிய செயலாளர் வைரமுத்து மற்றும் கோவை மாவட்டம் அமமுக வழக்கறிஞர் பிரிவு தலைவர் நித்யானந்தம் ஆகியோர் சந்தித்து கழகத்தில் தங்களை இணைத்துக் கொண்டனர். வரும் சட்டமன்ற தேர்தலில் புரட்சித்தாய் சின்னம்மா தலைமையில் அம்மாவின் ஆட்சி அமைய உறுதுணையாக இருப்போம் என்றும் தென்னந்தோப்பு சின்னத்தில் களம் காணும் வேட்பாளர்களின் வெற்றிக்கு கடுமையாக உழைப்போம் என்றும் கழகத்தில் இணைந்தவர்கள் சூளுரைத்துள்ளனர். விருதுநகர் மாவட்டம் சிவகாசி தொகுதி அம்மா முன்னேற்ற கழகத்தில் ஒன்றிய செயலாளர் சிவகாசி மேற்கு தொகுதியில் நான் 2.5 வருஷமாக பயணம் செஞ்சு வந்தேன். அம்மா சின்னம்மா கட்சிக்காகத்தான் நாங்கள் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தோம். அதனால் நம்ம இப்போ எடுத்துக்கிட்டு வந்த தென்னந்தோப்பு சின்னத்தில் அம்மா அறிவிச்சிருக்காங்க. தென்னந்தோப்பு சின்னத்துக்கு ஓட்டு சேகரித்து கண்டிப்பாக முதலமைச்சர் ஆக்குவோம். நாங்கள் என் பேர் நித்யானந்தம், கோயம்புத்தூரில் வக்கீலாக ப்ராக்டிஸ் பண்ணுறேன். நாங்கள் புரட்சித் தலைவர் எம்ஜிஆரினுடைய உண்மையான விசுவாசிகள். இந்த நேரத்தில் அம்மா தான் விடிவெள்ளியாக சின்னத்தையே அறிவித்தாங்க. இந்த போன 13/3 சின்னத்தை அறிவித்தாங்க. அதிலெல்லாம் நாங்கள் சந்தோஷமாக சேர்ந்துட்டோம். நாங்களும் புரட்சித் தலைவர் உண்மையான விசுவாசிகள். எங்களுக்கு துரோகம் பற்றியெல்லாம் தெரியாது. அதனால் இபிஎஸ் துரோகி கூட போய் தினகரன் சேர்ந்தது எங்களுக்கு சுத்தமாக பிடிக்கல. அதனால் அம்மாவின் கருத்தை பலப்படுத்தணும், புரட்சித் தலைவருடைய கொள்கைகளை நிலைநாட்டுங்கிறதுனால அம்மா கட்சியில் இப்போ சேர்ந்துருக்கேன்.